ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் அனிமே எக்ஸ் தமிழ். இனி நம்ம பார்க்க போகிறது 10,000 வேர்ல்டு சீசன் 1 எபிசோட் 11 பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டுட்டேன். ஸோ அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கதை புரியும். கதையோட தொடக்கத்தில் நம்ம ஹீரோ இந்த வாளோட சக்தி ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்குது, என்னால் இதை கட்டுப்படுத்த முடியலை இப்படி சொல்லிட்டு ஃப்ளாஷ்பேக்கை நினச்சி பார்க்க அந்த ஃபைட்டில் இந்த வாளோட பவர் நம்ம ஹீரோவோட அதிகமாக இருந்தது. ஸோ நம்ம ஹீரோவால் இந்த வாளை ஒழுங்காக கட்டுப்படுத்தி இருக்க முடியாது. சின் ஃபேமிலியோட யங் மாஸ்டர் அவன் மனசுல இருக்கிற தீய எண்ணங்களால் வீழ்த்தப்பட்டார். அவனோட எதிர்காலம் இதுக்கப்புறம் எப்படி இருக்க போகுது? அதுக்குள்ள அங்க இருந்த கைப்புள்ள லிங்ஃபின், உனக்கு எவ்வளவு தைரியம் தான் எங்களோட யங் மாஸ்டரை காயப்படுத்தி இருப்ப? எங்களோட சின் குடும்பம் கண்டிப்பா அவனை சும்மா விடாது. ஹீரோ மனசுக்குள்ளேயே இந்த சின் ஃபேமிலி கண்டிப்பா என்னை இங்க இருந்து போக விடாது. கைப்புள்ளிங்களாம் லிங்ஃபின் கண்டிப்பா இதனால பாதிக்கப்பட போறான். ஃபேமிலியை சேர்ந்தவங்க சும்மா விட மாட்டாங்க. இந்த மாதிரி பேசிட்டு இருக்க, இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க லேடி இந்த முறை சண்டை யங் மாஸ்டர் லிங் ஒரு அப்பாவி. லிங்ஃபிங் அந்த பையன் கிட்ட சமாதானமா போகணும்னு தான் முயற்சி பண்ணான். எப்படியோ இந்த ஃபைட்ல அவன் ஜெயிச்சிட்டான். அந்த சண்டையை விட எனக்கு இப்பதான் பயமா இருக்கு. கூட இருந்த எல்டரா லேடி லுவாவோடைய மனைவி தியானுவான் நகரத்தில் அந்த மார்ஷியல் கோவிலில் இருந்தது என்னோட பார்வையில இருந்தது. அந்த எல்டர் இந்த விஷயத்த பத்தி முழுசா சொல்லாம பாதியிலே முடிச்சிட்டு இந்த பையனோட கல்டிவேஷன் அழிக்கப்பட்டுடுச்சு. கண்டிப்பா இந்த ஃபேமிலியை சேர்ந்தவங்க லிங் ஃபேமிலியை சும்மா விட மாட்டாங்க. இதுக்குள்ள லேடி ஊவா, மாஸ்டர் நீங்க யங் மாஸ்டர் லிங்ஃபினை சந்திச்சு இங்க இருந்து அவனை கூட்டிட்டு போங்க. அந்த எல்டரா, அப்படின்னா நீங்க இந்த குழந்தைய பாதுகாக்கணும்னு நினைக்கிறீங்களா? நம்மளோட பயணத்தோட இலக்கு இது கிடையாது. இந்த மாதிரி ஃபேமிலி சண்டைக்குள்ள நம்ம போகாம இருக்கிறது தான் நல்லது. மாஸ்டர் நீங்க கவலைப்படாதீங்க. இந்த சண்டையோட விளைவு 3 பெரிய குடும்பங்களையும் பாதிக்கும். கரும் மேகங்கள் இந்த நகரை முற்றுகையிட போகுது. கடல் கடந்து நல்ல சில காட்சிகள் எப்ப வேணா தோன்றலாம். அது எப்படி வேணா இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஹீரோவை பார்த்துட்டு அவங்க சொல்லிட்டு இருக்க முக்கியமான கதாபாத்திரத்தையே மறந்து விடக்கூடாது. அந்த யங் மாஸ்டர் லிங்ஃபிங் எதிர்காலத்துல எனக்கு உதவி பண்ணுவான்னு நம்புறேன். அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோ, இந்த பையனோட கல்டிவேஷன் பவர் அழிஞ்சிடுச்சு. உண்மை எதுவா இருந்தாலும் சின் ஃபேமிலி கவலைப்படாது. அவங்க எங்களோட லிங்க் ஃபேமிலியை தாக்க நினைப்பாங்க. இல்ல, இந்த மாதிரி நடக்க நான் விட மாட்டேன். நான் இப்பவே இங்க இருந்து கிளம்பணும். இந்த பிரச்சனை இல்ல, லிங்க் ஃபேமிலியை சம்மந்தப்படுத்த கூடாது. அதுக்குள்ள மாபெரும் கழுகுல பறந்து வந்த அந்த எல்டரா, என்னோட யங் லேடி உங்களுக்கு லிஃப்ட் கொடுக்க சொல்லி சொன்னாங்க. போலாம் வா. நம்ம ஹீரோ, உங்களோட யங் லேடியா? திரும்பி பார்த்தா லேடி நம்ம ஹீரோக்கு டாட்டா காட்ட, நம்ம ஹீரோவும் அவங்களுக்கு ஒரு வணக்கத்தை போட்டு அவர் கூட கிளம்ப. அப்படியே கட் பண்ணா அந்த எல்டர் நம்ம ஹீரோவோட வீட்டிலேயே இறக்கி விட, என்னை எட்டுன்னு வந்ததுக்கு நன்றி. அதுக்கு அந்த எல்டர், தம்பி இந்த பெரியவன் உன் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கேன், மீண்டும் சந்திப்போம் அப்படி சொல்லிட்டு அவரு பறந்து போக, நம்ம ஹீரோ அப்படியே மனசுக்குள்ளேயே சின் ஃபேமிலியோட தாக்குதல் இரவு நேரங்களில் தாக்க வாய்ப்புள்ளது. என்னோட கல்டிவேஷன் பவரை மட்டும் நான் அதிகப்படுத்தினா அது ஒரு சின்ன திருப்பு முனையா கூட மாறலாம். நம்ம ஹீரோ உட்காந்து கல்டிவேஷன் பண்ணிட்டு இருக்க, நிர்வாண டெக்னிக்கோட 9 லெவல் ஸ்வாடுக்குள்ள உண்மையான நெருப்பு சக்தி இருக்கு. அப்படியே நம்ம ஹீரோ அவரோட இன்னர் வேல்டுக்குள்ள போனா அந்த ஸ்வாட்ல இருக்கிற ரியல் ஃபயரை ஒரு அக்செப்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்க, அதோட ஹீட் பவர்னால நம்ம ஹீரோ துடி துடிக்க. நான் ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ண ஃபீனிக்ஸ் ஃபயர் கூட கம்பேர் பண்ணா இதோட ஹீட் 10 மடங்கு அதிகமா இருக்கு. பரவாயில்ல, நான் வலுவாக மாறணும்னு நினைச்சா விட்டு கொடுக்க கூடாது. நம்ம ஹீரோ விட்டு கொடுக்காம கல்டிவேஷன் பண்ணிட்டு இருக்க, நிர்வாண டெக்னிக்கின் 9 கட்டங்கள் அவரோட ஃபீனிக்ஸ் மார்ஷியல் சோல் மூலியமா அந்த ஒரிஜினல் ஃபயரை அக்செப்ட் பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்க, ஃபீனிக்ஸோ திணற நம்ம ஹீரோ அவரோட பிளட் லைட்டோட பவர்ஸை அவரோட மார்ஷியல் சோலான ஃபீனிக்ஸுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண, அதோட உதவி மூலியமா ஃபீனிக்ஸ் அந்த ஃபயர் அக்செப்ட் பண்ணி வானத்திலேயே மின்னல் வேகத்துல பறந்துட்டு இருக்க. அப்படியே நம்ம ஹீரோ கல்டிவேஷன்ல இருந்து கண்ண முழிக்க, என்னோட மார்ஷியல் சோலான ஃபீனிக்ஸ் பவர் அதிகப்படியா உயர்ந்திருக்குது, என்னால உணர முடியுது. நிர்வாண டெக்னிக்கோட 9 லெவல்ல இருந்து நான் முதல் கட்டம் 2வது லெவல்ல இருக்கேன். நம்ம ஹீரோ அந்த ரியல் ஃபிளையரை அவரோட பிளட்டோட மர்ஜ் பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்க, அதோட வெப்பம் ரொம்பவே கடுமையா இருக்கு. இவருக்கு உதவியா அவரோட ஃபீனிக்ஸ் சோல் நம்ம ஹீரோவை கவர் பண்ணிட்டு நிக்க, அப்படியே தொடர்ந்து கல்டிவேஷன் பண்ணது மூலியமா அந்த ஃபயரை நம்ம ஹீரோ சக்சஸ்ஃபுல்லா அவர் கூட மர்ஜ் பண்ணி முடிக்க, கல்டிவேஷன்ல இருந்து கண்ண முழிச்சா நம்ம ஹீரோவால ஃபயரை கண்ட்ரோல் பண்ண முடியுது. இந்த ஃபயர் உண்மையான நெருப்பை விட ரொம்பவே தூய்மையானது. இதோட சின்ன லெவல் பவரே ஒரு பெரிய இம்பாக்ட கொடுக்கும். ஆனா நான் இப்போ இங்க இருக்கேன். இப்போ என்னால முடிஞ்சது நிர்வாண டெக்னிக்கோட ஃபர்ஸ்ட் லெவல்ல இருக்கிறேன். அதுதான் என்னால இப்போதைக்கு முடிஞ்சது. நம்ம
மட்டும் அந்த டெக்னிக்கோட பவரை சீக்கிரமாவே மாஸ்டர் பண்ணணும்னு நினைச்சேனா அதுக்கு ஒரே வழி இப்படி சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த கடவுளோட போர்ட்டலுக்குள்ள போக கண்ணை முழிச்சு பார்த்தா எதிர்க்க நம்ம சீனியர் ஒயிட் நிக்க எல்டர் கொஞ்சம் மன்னிச்சிருங்க, நான் கொஞ்சம் அவசரமா வந்தேனா அதனால உங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வர முடியல. அதை பத்தி அவங்க கண்டுக்காம நம்ம ஹீரோ நெத்தியில கைய வச்சு உனக்கு நிர்வாண நெருப்பு கிடைச்சிடுச்சா, மன்னிச்சிருங்க உங்ககிட்ட சொல்லல, நான் அந்த கடவுளோட கல்லறைய சீக்கிரமாவே பியூரிஃபை பண்றதுக்கு ஏதாவது வழி இருக்கா? டேய், நான் போன முறை சொன்னது உனக்கு இன்னும் ஞாபகம் இல்லையா? யான் என்ற பேர் கொண்டவர்கள் உனக்கு ஞாபகம் இருக்கா? உன்னால மட்டும் அவனை கொல்ல முடியும்னா அவரோட காட் சோலோட ரகசியத்தை உன்னால தெரிஞ்சிக்க முடியும். அது மட்டும் இல்ல, உன்னால மேலும் மேலும் வரும் எதிரிகளை அழிக்க முடியும். இப்போ உன்கிட்ட நிர்வாண நெருப்பு இருக்கிறதுனால அதை பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம ஹீரோ யான் தியானா கடவுளோட சோல் இன்னும் இருக்கா? ஆமா, இது உண்மைதான், அவருடைய சோல் இன்னும் இருக்கு, ஆனா ரொம்பவே பலவீனமானது. உன்கிட்ட இப்ப நிர்வாண நெருப்பு இருக்கு, அதுவே உனக்கு சிறந்த வாய்ப்பை கொடுக்கும். நம்ம எல்டருக்கு ஒரு தேங்க்ஸை சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த போர்ட்டலுக்குள்ள குதிக்க டே கட் பண்ணா நம்ம ஹீரோ அந்த போர்ட்டலுக்குள்ள வர என்ன இங்க ரொம்பவே அமைதியா இருக்கு, என்ன இருந்தாலும் பரவாயில்ல, அவரோட நெருப்பை கேதர் பண்ணிட்டு எனக்கு என்னோட ஃபீனிக்ஸோட பிளட் லைன் வழி காட்டும். சரி ஆரம்பிக்கலாமா? தரையிலேயே ஒரு போடு இல்ல நடக்கும் வந்தா மாதிரி பூமியே பொழந்துட்டு நெருப்பு போக அங்கங்க உடஞ்சி செதறி போயிருந்த கல்லறையோட பாகங்கள் ஒன்னா ஒன்றிணைய குள்ளந்து ஒரு சோல் வெளியே வந்து நான் தான் யான் தியான், யாரால என்ன கொல்ல முடியும், அவரோட பவரை ரிலீஸ் பண்ண நம்ம ஹீரோ இந்த தடவை பயப்படாம இந்த கடவுளோட புதைக்குழிக்கு நான் தான் ஓனர், இப்ப நான் உன்னை பியூரிஃபை பண்ண போறேன், என்னோட நிர்வாண நெருப்பு சக்தி மூலியமா உன்னோட சோலை எனக்கு சொந்தமாக்க போறேன். இப்படி சொல்ல இதோட இந்த எபிசோட் முடியுது. சோ அடுத்த எபிசோட் சொல்லவே தேவையில்ல, வேற மாதிரி இருக்க போகுது. நம்ம ஹீரோவால அவர் சோலை அக்செப்ட் பண்ண முடியுமா? அடுத்த எபிசோட்ல வெறித்தனமா வேற லெவல்ல ஒரு ஃபைட் காத்துன்னு இருக்கு. அந்த சண்டை எப்படி இருக்க போகுது இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் அடிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் உங்கள் லைக்கை போட்டு ஆதரவு தெரிவிக்கலாம். சரி ஓகே, டாடா பை பை, டேக் கேர் நண்பர்களே. இந்த பதிவை பத்தின கமெண்ட்டை முடிஞ்சா கமெண்ட்ல போட்டு விட்டு போயிடுங்கோ.